அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக ஒரு சில மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. நாளை நாட்கள் குறிப்பாக 14 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் கட்டாயம் நாளை நாட்கள் 14க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தென் இந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டலத்தில் கீழடுக்கில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் போது நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளலாம். ஒரு சில மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஆங்காங்கே கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் தமிழகத்தில் குறிப்பாக நீலகிரி, தூத்துக்குடி, மதுரை, நீலகிரி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதி, தென் தமிழக கடலோர பகுதியில் லட்சத்தீவு மற்றும் தென் கேரளா கடலோர பகுதியில் சூறாவளி காற்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று சென்னை வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் நாளை நாட்கள் கட்டாயம் 14க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் லேசான மிதமான மழையும் மற்ற மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி வரை தமிழகத்தில் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.